Hi friends, welcome to my channel. சளி இருமலுக்கு வீட்லயே ஒரு கஷாயம் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலை, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மஞ்சத்தூள், இஞ்சி 2 துண்டு, சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 5 திப்பிலி, கொஞ்சம் துளசி, கொஞ்சம் கற்பூரவள்ளி, கல்லுப்பு. ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும், கொதி வரணும் தண்ணி. இஞ்சியை இடித்து முதல்ல சேர்த்துருங்க தண்ணி கொதித்த உடனே. இஞ்சி ஒரு 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் மிளகு, சீரகம், திப்பிலி சேர்த்து கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா கொதித்ததும் புதினா, கற்பூரவள்ளி, துளசி, வெற்றிலை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். வெறும் வயிற்றில் காலையில் இந்த கஷாயத்தை 3 நாள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு காஃபுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இருமல் அப்படியே குறைஞ்சிட்டே வரும். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஆனால் வெறும் வயிறில் காலையில் குடிச்சிடணும். இந்த கஷாயம் கொஞ்சம் சூடு தான், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மோரெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கணும் நடுவில். 1.5 டம்ளர் தண்ணி விட்டுருந்தோம். அது 1/4 டம்ளராக குறையிற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த வெத்தலை இதில் இருந்த சாறு எல்லாமே நல்லா இறங்கும் அந்த கஷாயத்தில். அவ்வளோதான், கொதிச்சிருச்சு. இப்போ ஆற வச்சுட்டு வடிகட்டி குடிச்சிட வேண்டியதாங்க. 3 நாள் தொடர்ந்து குடிக்கணுங்க. குடித்தா தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், 1/4 டம்ளராக வந்துருச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.